இது வந்து லீஃப் கிரேடுன்னு எப்படி சொல்லுவீங்க? லீஃப் இந்த பிராண்டே வெளியில வருதா அப்படி ஜெயஸ்ரீன்னு? இன்னும் வந்துட்டு நேம் இன்னும் மாத்தல. பிர்லாவோட டாட்டர் வந்து ஜெயஸ்ரீ. ஓகே. ஓ அந்த அது அது ஆமா இங்க இருக்கு பாருங்க, வச்சிருக்கு பாருங்க எவ்வளவு கால் தடம். டாடா பிர்லா டாடா பிர்லான்பாங்க. டாடா நம்மளுக்கு தெரியும், பிர்லா யாருன்னே தெரியாது. ஆக்சுவலா இதாங்க அந்த டீ எஸ்டேட். லிங்கெல்லாம் இருக்கு பாருங்க. ஃபேக்டரியா இருந்தது, அப்புறம் எரிஞ்சிட்டு போச்சு. இது டீ ஃபேக்டரியா? இது கல்லார் டீ ஃபேக்டரி. அது என்ன கல்லார் டீ ஃபேக்டரின்னு எழுதியிருக்கு பாருங்க. ஆமா இந்த இதுல எழுதியிருக்கு, இதுல எழுதியிருக்கு இதா கல்லார் டீ ஃபேக்டரி. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எரிஞ்சது? ஒரு 2.5 வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி அப்ப இது ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருந்தது. அப்புறம் பிர்லா வந்துட்டு லாஸ்ன்னு காட்டி கை மாறிடுச்சு. ஓ, அடுத்து வந்துட்டு இவங்க நாடார் குரூப் வாங்கியிருக்காங்க. இப்போ வாங்கிட்டாங்க. இது ஒரு வீடு அபேண்டன்டா இருக்கு. இது இந்த பழைய காலத்து ஃபேக்டரி பாருங்க. இது என்ன? இது ஃபால்ஸ். இது கல்லாறு. இது கல்லாரா? கல்லார் எஸ்டேட். கல்லார் எஸ்டேட்டுக்கு அடியில வந்துட்டு டனல், நீரார் டனல் வந்துட்டு இது அடியில போய், இது கடியில டனல் போயிட்டு இருக்கு. டனல் தண்ணி போகுது உள்ள அடியில போகுது. போய் கெஜமுடியில போயிட்டு கெஜமுடியில வந்துட்டு ரிலீஸ் ஆயிரும். புன்னைய மன்னன் படம் சிங்களத்து சின்ன கோயிலு. ஓ இந்த இடத்துல இந்த வெட்டுக்கு இந்த சால்ல வச்சுட்டு எடுத்தாங்க. ஓ இந்த இடத்துல இங்க எடுத்து எடுங்க. இங்க ஒரு ஷூட்டிங். அடுத்தாப்புல பார்த்தோம்னா பிர்லா நீல்வீழ்ச்சின்னு இருக்கு, அங்க எடுத்தாங்க. அடுத்தாப்புல பார்த்தோம்னா அந்த சித்தி விநாயகர் கோயில் மேல போற போது அங்க எடுத்திருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம டீ ஃபேக்டரி கிராஸ் பண்றோங்க. இங்க பாத்தீங்கன்னா அந்த டீ ஸ்மெல்லு இங்க அடிக்குது பாருங்க. வெளியில ஃபுல்லா டீ ஸ்மெல் தான் அடிக்குது. தெரியுமா? இது டஸ்ட் கிரேடு, இன்ஸ்டன்ட் டீ மாதிரி. இது வந்து லீஃப் கிரேடுன்னு எப்படி சொல்லுவீங்க? லீஃப் இந்த தேயிலை இருக்கு இல்லைங்க? ஆமா, அதை பறிச்சு என்னடானா அரைச்சு என்னடானா அப்படியே தேயிலை பறிச்சு அப்படியே அரைச்சு கொடுக்கறது. அரைச்சு என்னடானா ட்ரையர்ல வறுத்து கொடுப்போம். இது என்னது? இது டஸ்ட் கிரேடு, இன்ஸ்டன்ட் டீ மாதிரி. இன்ஸ்டன்ட் லிக்விட் ஸ்ட்ராங் எல்லாம் வேணும்னா யூஸ் பண்ணுவோம். இத வந்து தண்ணியில சுட வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இல்ல, தண்ணியில சுட வச்ச தண்ணியில தான் நம்ம எப்பவுமே. ஆமா ஆமா. இல்ல இன்ஸ்டன்ட்னா இப்ப காஃபி மாதிரியா? காஃபி மாதிரியா? நீங்க போட்ட உடனே உங்களுக்கு அந்த லிக்விட் ஸ்ட்ராங் கிடைக்கும். ஓகே. அதேனா ஒரு 2-3 மினிட்ஸ் பாயில் பண்ண வேண்டும். ஓகே, அவ்வளவுதான் வித்தியாசம். அது என்னது? இது வந்து ஹோட்டல் பிளான்ட். ஹோட்டலுக்கு வந்து என்னன்னா பிளாண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. டேஸ்ட் ஸ்ட்ராங் உங்களுக்கு என்னன்னா அந்த சிவிடில போடுறாங்க. போட்டா ஒரு 10 டீ 12 டீ என்னன்னா அடிக்கிற மாதிரி அந்த ஸ்ட்ராங் கிடைக்கிற மாதிரி என்னன்னா போடுவோம். பிளாண்டிங் பண்ணி. ஓகே. இது எவ்வளோ? இது எவ்வளோ? அது எவ்வளோ? இது ரெண்டுமே 1 கிலோ என்னன்னா 200. ஓகே. இது வந்து 1 kg வந்து 170. இது 5 kg பேகா தான் வரும் இந்த மாதிரி. ஓ ஓகே ஓகே. அப்படிங்கும்போது 850 வரும். 850. இதுல 1 kg இருக்கு. இதுல இதுல 1 kg இருக்கு, இதுல 1 kg. இது இத விட இது கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றீங்களா? டஸ்ட் நல்லா இருக்குமா, லீஃப் நல்லா இருக்குமா? இது ரெண்டுமே நீங்க யூஸ் பண்ணலாம். டீக்கு நல்லா இருக்கு. எது வேணா என்ன இதுல உடனே என்னன்னா அந்த லிக்விட் ஸ்ட்ராங் உடனே கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இதுனா ஒரு 2-3 மினிட்ஸ் பாயில் பண்ணலாம். வேற ஒண்ணும் வித்தியாசம் கிடையாது. ஓகே. ஜெயஸ்ரீ டீ இந்த பிராண்டே வெளியில வருதா அப்படி ஜெயஸ்ரீ டீன்னு? இன்னும் வந்துட்டு நேம் இன்னும் மாத்தல. பிர்லாவோட டாட்டர் வந்து ஜெயஸ்ரீ. ஓகே. அவங்க பேர்ல இந்த இது இருக்குது. ஓ பிர்லா டாட்டர் பேர் ஜெயஸ்ரீ. அதனால அந்த ஃபேக்டரி பேர் அப்படியே இருக்குது. இனி அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகல. இல்ல இந்த பிராண்ட் கீழ கிடைக்குதா? எல்லா பிராண்டும் கிடைக்கும். அங்க பார்க்கலாமா அவங்க டீ இது பண்றத? அந்த பிர்லா இதுல தண்ணி வருதா? இங்க போட்டுருக்காங்க பாருங்க ஃபேக்டரி. அந்த இதுல பிர்லா இதுல தண்ணி வரலானா? பேசவா? இங்க போட்டுருக்காங்க பாருங்க ஃபேக்டரி சேல்ஸ் அவுட்லெட்னு. கார்டன் ஃப்ரெஷ் டீ அவைலபிள். ½ kg தான் இருக்கு. ½ kg தான் இருக்கா? ½ kg இல்ல.
அப்போ ஹாஃப் கேஜி ஒன்று மட்டும் எனக்கு கொடுங்களேன். அப்படின்னா ஹாஃப் கேஜினா ஒரு 10 ரூபா சேர்த்து. பரவாயில்ல 200 வரும். பரவாயில்ல. ஹாஃப் கேஜினா 110 வரும். பரவாயில்ல. பேக்ல தான் எடுத்துட்டு போறோம். இங்கேருந்து போனால் வெயிட் கூட இருக்கும் எனக்கு. வந்து 160 ரீட்டைல் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. நம்ம வந்து 110க்கு வாங்கியிருக்கோம். இதாங்க ஜெயஸ்ரீ டீ எஸ்டேட்டு. ஜெயஸ்ரீ டீ எஸ்டேட்னா பிர்லா அவரோட பொண்ணு பேரில் ஆரம்பித்த இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டட் டீ எஸ்டேட்னா அது இதுதாங்க. இது ஒரு டேஸ்டா இருக்கு. எனக்கும் ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, இந்த பிர்லா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு.